season. I hate it when summer comes. I fall into a trap that I made by myself. Oh, and I always do the wrong thing. I'm unstable and I'm unsteady. I've lost a million times already, and I'm so sorry, but I'm not able to slow down. I feel unable and so unworthy. My heart feels heavy, I've lost already, and I'm so sorry, but I'm not able to slow down now. And I'm so sorry, but I'm not able to slow down now. And I'm so sorry, but I'm not able to slow down. வணக்கம் மக்களே. ஸோ நான் இப்போ இருக்கிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா லுவாங் பிரபாங்கில் இது வந்து என்னுடைய 2வது நாள். ஸோ இந்த 2வது நாளில் மதியானம் ஒரு 12:30 மணி வாக்கில் எழுந்து அப்படியே பொறுமையாக போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு, அதாவது மக்களுக்கு மதியானம் எனக்கு காலையில் அந்த டைமில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்படியே பொறுமையாக லைட்டாக ஊரை சுற்றி பார்த்துட்டு திரும்ப ஹாஸ்டலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாயங்காலம் சன்செட் டைமில் கிளம்பி சரி ஓகே அப்படியே கொஞ்சம் நடையிலேயே வந்து சுற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். லுவாங் பிரபாங் என்டையர் சவுத் ஈஸ்ட் ஏஷியாலே முக்கியமான விஷயம் வந்து இந்த மீகாங் ரிவர், அதாவது மீகாங் ஆறு. ஸோ இந்த மீகாங் ஆறுங்கிறது வந்து நம்ம ஊரில் வந்து நம்ம ஆற்றுக்கு சண்டை போடுற மாதிரி இங்கே போடுறாங்களா என்னன்றது தெரியல. ஆனால் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் வந்து பல நாடுகளுக்கு வந்து இந்த மீகாங் ஆறுங்கிறது வந்து பொதுவாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நீளமான ஆறுன்னு தான் சொல்லணும். நான் வியட்நாம் போயிருக்கேன், அங்கேயும் மீகாங் இருக்குது, தாய்லாண்ட்லேயும் மீகாங் இருக்குது, அதே மாதிரி லாவோஸ்லேயும் மீகாங் இருக்குது, கம்போடியாலையும் மீகாங் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய ஊர்களுக்கு வந்து இந்த மீகாங் அப்படின்ற ஆறு வந்து நிறைய நாடுகளை கடந்து செல்கிறது அப்படின்றதான் நினைக்கிறேன். திடீர்னு வந்து சுத்த தமிழில் பேச ட்ரை பண்ணி ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ என் மொக்கையை விடுங்க, இடத்த பாருங்கள். மக்களுமே இங்கே வந்து ரொம்பவே வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் வந்து வாழறாங்கன்னு தான் சொல்லணும். இங்கேயும் இருக்குது அந்த நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எப்படி சொல்கிறது, இன்டர்நெட் இருக்குது, டிவி இருக்குது, கேபிள் டிவி, நிறைய என்னென்னவோ பார்க்குறாங்க, வேர்ல்டு கப் பார்க்குறாங்க, ஃபுட்பால் பார்க்குறாங்க. எல்லாம் பார்த்தாலுமே அவங்களுடைய வந்து இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. தாய்லாண்ட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான ஒரு ஐலண்ட்ஸு, பெரிய பெரிய ஐலண்ட்ஸு, இந்த கோசாமி, கோபங்கான், இல்லை வந்து சாங்மாய், இந்த மாதிரியான இடம்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெஸ்டர்னைஸ் ஆகிடுச்சு. நம்ம ஊரில் எப்படி இப்போ நம்ம வெஸ்டர்னைஸ் ஆகிட்டு அப்படியே வந்து லெட்ஸ் கோ ஈட் அ பர்கர் மேன் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து அந்தளவுக்கு இன்னும் வந்து வெஸ்டர்னைஸ் ஆகலை அவங்க. ஸோ அவங்களுடைய கலாச்சாரத்தை இன்னுமே வந்து அவங்க வந்து பின்பற்றிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லணும். ஸோ இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே தாங்க லுவாங் பிரபாங்கில் தான் இருக்கேன். ஆனால் ஒரு சர்ப்ரைஸான விஷயம் ஒன்று நடந்தது. லுவாங் பிரபாங்கில் வந்து அப்படியே அந்த ஏரியை பார்த்துட்டு திரும்ப வர வழியில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் பார்த்தேன். சவுத் ஈஸ்ட் ஏஷியா முழுக்க நீங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் அங்கே ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல. அது எல்லாமே நார்த் இந்தியன் ஃபுட்டாக தான் இருக்கும். ஆனால் என்னுடைய வந்து ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே நம்மால் ஒருத்தர் பார்த்தேன், நம்ம தமிழ் அண்ணன் ஒருத்தர். ஸோ அவரை பற்றி, அவருடைய ரெஸ்டாரண்ட் பற்றி, அவரோட ஹோட்டலை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ நான் இருக்க ஏரியா வந்து லுவாங் பிரபாங்கில் ரிவர் சைடில் இருக்கேன். ஸோ அங்கே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டை பார்ப்பீங்க. சின்ன கடை தான், ஓகே, சின்ன கடை, ரொம்பவே சின்ன கடை. தாஜ்மஹால் ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டு பேரை பார்த்துட்டு
வடக்கம் ரெஸ்டாரண்ட் நினச்சிடாதீங்க. இது ஆக்சுவலி நம்மால் ஒருத்தர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஆனால் இங்கே வந்து நம்மளுடைய ஃபுட் வந்து அந்தளவுக்கு இல்லை அப்படின்றாரு. ஸோ ஃபிலிப், ஸோ என்னுடைய நண்பர் ஃபிலிப் முதல்ல இஸ் இஸ் யர் ஃபர்ஸ்ட் டைம் ஹேவிங் திஸ் பர்டிகுலர் டிஷ்? எஸ். ஓகே அபி, இந்த ஹோட்டல்ல நீ பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டது இல்லையா? சூப்பர். ஆக்கல பட்டா அப்படியே கரஞ்சு போயிடு. It'll get cold. I don't even know how to start it. Just cut it though. எது? No, just use your hands. Oh, I can use my hands. Good try. So nice. So nice. Start eating. Oh, it's falling apart, huh? Yeah. Do you want me to teach you how to eat it? Come, hold this. I'll teach you how to eat it, okay? So, we don't use two hands because we don't have the foods that are so hard, okay? So we only use one hand. If I'm a right-hander, I'll be using my right hand, okay? So basically what you need to do is, it's basically a thin crepe, okay? Inside you've got masala basically. So all you have to do is, you just need to poke in the middle, right? Now you can see the stuffing inside, right? All you have to do is just dig it. ஐயோ, நான் தோசை சாப்பிட்டு 2 மாதம் ஆகுதுங்க. சூப்பராக இருக்குது தோசை, செம்மையாக இருக்குது. Just poke in the middle. Yeah. Use one hand. One hand. Yeah. Doesn't matter. Normally I go to sleep like around 9 now. Don't just eat the dosa. Poke like this. See. Got it? Now use the thing like how you eat a roti or a naan. Dip it. Yeah? Like, you know, like grab. Dip it. Grab. Not just dip. Grab. So grab. Grab a lot of stuffing Yeah. and then eat. Good. Like it? Yeah. So nice. சும்மா இருங்கண்ணா. ஏனா அண்ணன் தான் இந்த ஹோட்டல் முதலாளி. இல்ல அண்ணா, உங்க பேர் என்னண்ணா சொல்லுங்கண்ணா. என் பேர் அப்துல்லா. அப்துல்லா. அண்ணா எந்த ஊர்ண்ணா நீங்கள்? நான் சிதம்பரம் பக்கம் ஆயங்குடியில். ஸோ இங்கே எவ்வளோ வருஷமான இருக்கீங்க? இங்கே 32 வருஷமா இருக்கிறேன். 35 வருஷமா லாவோஸில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. 35 இல்லைண்ணா? 32 வந்து போயிட்டு இருப்பேன். 32 வருஷம். செமண்ணா. இங்கே எப்படிண்ணா இருக்கு? இங்கே பரவாயில்ல, முன்னாடி நல்லா இருந்துச்சு, இப்போ நல்லா இல்லை. ரொம்ப உங்களை வந்து சிரமப்படுத்துறேன் நான் வீடியோ எடுத்து. அப்படிலாம் இல்லை, ரொம்ப கூச்ச சுபாவம். சரிண்ணா, பரவாயில்ல சார். சாப்பிடுங்கண்ணே. சரி நான் சாப்பிட்டு வரேன். உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியிருக்கு. லுவாங் பிரபாங்கில் இது வந்து எனக்கு 3வது நாள். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்கூட்டர் ஒன்று ரெண்ட் எடுத்துகிட்டு ஒரு செமி ஆட்டோமேட்டிக் ஸ்கூட்டர், அதாவது வந்து கிளச் இல்லை ஆனால் கியர் இருக்கும், 4 கியரு, 125cc ஸ்கூட்டர் வந்து ரெண்ட் எடுத்துகிட்டு மதியானம் வந்து ஒரு 1:30 மணி வாக்கில் கிளம்பிருக்கேன். எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாங்சி வாட்டர் ஃபால்ஸ். இதுதான் வந்து லுவாங் பிரபாங்கில் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு வாட்டர் ஃபால்ஸ். அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். போகிற வழியை பாருங்கள். I thought I had it figured out, believed in us, we were meant to be, no doubt. ஸோ சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் வந்து கடந்து வந்திருக்கேன். என்னுடைய ஹெல்மெட் மவுண்ட்டை வந்து மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்து கையில் பிடிச்சிட்டு தான் வந்து ஐம் ஷூட்டிங். ஒரு நிமிஷம் இருங்க. இது வரைக்கும் கடந்து வந்திருக்கிற பாதை வந்து 14 கிலோமீட்டர் வந்திருக்கேன்.
ஸோ இதில் வந்து என்னென்னா வாங்வியாங்கில் இருந்த மாதிரி வந்து ரோட்ஸ்லாம் அவ்வளோ மோசமாக இல்லை. இங்கே வந்து தார் ரோடெலாம் இருக்குது. ஆனாலும் வந்து அந்த தார் ரோட்டில் வந்து நம்ம ஊரில் இருக்க மாதிரி அங்கங்கே வந்து குண்டும் குழியுமா அப்படியே வந்து கொத்தி போட்ட மாதிரி, அதுக்கப்புறம் வந்து ரோட்லேயே வந்து மண்ணெலாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. என்னடா இவன் திரும்ப திரும்ப வந்து இந்த ஒரு விஷயத்தையே வந்து சொல்லிகிட்டு இருக்கானேன்ட்டு நீங்கள் நினைக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நீங்கள் வந்து ஸ்கூட்டரோ பைக்கோ ஏதாவது ரெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து ரொம்ப ஹெவியாக உங்ககிட்ட வந்து காசு வாங்குவாங்க. அதாவது வண்டிக்கு ஏதாவது டேமேஜ் ஆச்சு அப்படின்னா அதுக்கு வந்து 5000 ரூபா தான் ஆகுது அப்படின்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து உங்ககிட்ட வந்து 20000 ரூபா 25000 ரூபா வாங்குவாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து இதை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கும் மேலே ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து இந்த மாதிரி ட்ராவல் பண்ணக்கூடிய பயணம் பண்ணக்கூடிய நேரத்தில் நம்மளுக்கு வந்து உடம்புல ஏதாவது அடிபட்டுடுச்சு, நம்ம ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறோம் அப்படின்னா ஒரு வெளிநாட்டில் என்னன்னே தெரியாத ஒரு இடத்துல நம்ம வந்து நமக்கு உடம்பு முடியாமல் படுக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அதனால தான் நான் வந்து வண்டியை வந்து ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக சுதானமாக ஓட்டுங்க அப்படின்றத வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகே, ஸோ பயணத்தை தொடரலாம். ஸோ இந்த குவாங்ஸி வாட்டர் ஃபால்க்கு வந்துட்டிங்க அப்படின்னா அங்கே அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா பைக் பார்க் பண்ணுற இடம் முதல்ல இருக்கும். அதுக்கப்புறம் கார் பார்க்கிங் இடம் இருக்கும். அப்படியே நடந்து வந்தீங்க அப்படின்னா இந்த டிக்கெட் கவுண்டர் இருக்கும். ஸோ இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ளே தான் போனோம். ஆனால் ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சுமார் ஒரு 1 கிலோமீட்டர் முன்னாடியே வந்து இந்த டிக்கெட் கவுண்டர்லாம் வச்சுட்டு நிறைய வண்டி, அதாவது பெட்ரோல் டீசல் இந்த பப்ளிக்கோட வண்டிலாம் வந்து உள்ளே வராத மாதிரி பார்த்துட்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இங்கே ஒன்லி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான். நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா டிக்கெட் காசு கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அடல்ட்டுக்கு வந்து 25000 கிப்பு, சில்ட்ரனாக இருந்தால் 15000 கிப்பு. ஸோ இங்கே கொண்டாந்து விட்டுறாங்க. சுமார் ஒரு 1 கிலோமீட்டர் தூரம். எப் ஸோ வந்து இறங்கி ஆயிற்று. ஸோ எப்பயும் போல் நான் இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல. பயங்கரமான மலை ஏற்றமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே க்ரில் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபிஷ், சிக்கன், ஸோ மேலே போயிட்டு வந்துட்டு சாப்பிடலாம். ஸோ உள்ளே வந்தீங்க அப்படின்னா 2 இது இருக்குது. ஒன்று வாக்கிங் ட்ரெயில் அப்படின்ட்டு, அது இந்த பக்கம் போகிற மாதிரி. வே டு மெயின் வாட்டர் ஃபால். உங்கள் மேலே பாரத்தை போட்டுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டேன். அதாவது அந்த வே டு மெயின் வாட்டர் ஃபால் அப்படிங்கிற பாதையில் தான் வந்து முதல்ல போகிறேன். அது எங்கே எவ்வளோ தூரம் கொண்டு போய் சேர்க்க போதோ தெரியல, பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே வந்து டூரிஸ்டியாக தாங்க இருக்குது. மக்கள் கூட்டம் வந்து அலைமோதுது. ரொம்ப ரொம்ப க்ரௌடடாக தான் இருக்குது. பட் அது தெரிஞ்சு தான் நம்ம வந்தது. ஸோ நீங்கள் அந்த மெயின் வாட்டர் ஃபாலுக்கு மேலே ஏறி போகிற வழியில்
அப்படியே சும்மா ஒரு ரைட்டில் ஒரு 100 மீட்டர் வந்தீங்க அப்படின்னா இந்த படிக்கட்டு மாதிரியான ஒரு இடம் ஒன்று இருக்குது. இந்த குவாங்சி வாட்டர் ஃபால் வந்து லேயர்டு வாட்டர் ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குவாங்சி வாட்டர் ஃபால் போகிறதுக்கு 2 வழி இருக்குது. ஒன்று வந்து வாக்கிங் ட்ரெயில் அப்படின்ட்டு உள்ளே ஒரு முதல் ரைட்டில் திரும்பும். இன்னொன்று மெயின் வாட்டர் ஃபால் அப்படின்ட்டு உங்களுக்கு லெஃப்ட்டில் போகும். நான் அந்த லெஃப்ட்டில் போயிட்டு திரும்ப ரைட்டில் வந்துட்டு இந்த வாக்கிங் ட்ரெயில் மூலமாகவே வந்திருக்கேன். ஸோ அதில் தான் இப்போ நீங்கள் அந்த முந்தின வாட்டர் ஃபால் பார்த்தீங்க. ஸோ இந்த ஒட்டுமொத்த இந்த ட்ரெயில், அதாவது இந்த பகுதி முழுக்குமே வந்து என்னென்னா வந்து நிறைய பழமையான மரங்கள் வந்து இங்கே இருக்குது. லாவோஸில் இருக்கக்கூடிய பல தரப்பட்ட காடுகளில் இந்த வகையான மரங்கள் வந்து நிறையவே இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, இது பார்த்தாலே தெரியுது இது கண்டிப்பாக வந்து ஒரு 100 வருஷம் மரமாக தான் இருக்குன்னு. ஆனால் அந்தளவுக்கு வந்து உயரமாகவும் பழமையாகவும் இருக்குது. ஸோ இங்கே என்னென்ன வைல்ட் லைஃப் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. குவாங்சி வைல்ட் லைஃப். ஸோ இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பூச்சி இனங்கள் தான் இருக்குது. நம்ம வைல்ட் லைஃப் அப்படின்னாலே வந்து சிங்கம், புலி, கரடி அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? ஆனால் வந்து அப்படி கிடையாது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வகையான ஒரு பட்டாம்பூச்சி, அதுக்கப்புறம் வந்து இந்த வகையான ஒரு பட்டாம்பூச்சி, அண்ட் இது வந்து ஒரு ஸ்பைடர் மாதிரி இருக்குது. இது நம்ம ஒரு தும்பி மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே. ஸோ இவங்களும் அதே தான் போட்டிருக்காங்க நான் சொன்ன மாதிரி. வித்தவுட் இன்செக்ட்ஸ் குவாங்சி ஃபாரஸ்ட் would ultimately die because there would be almost no pollinators or decomposers. Without people, can you guess what would happen? மன்னிக்கவும், பூச்சிகள் இல்லாத இடம் வந்து உங்களுக்கு வந்து மலர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. ஏன்னா அந்த பாலினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாலினேஷன் நடக்கிறதுக்கு வந்து பூச்சிகள் தான் வந்து உதவும். இது நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா? இப்போ பல பேருக்கு இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ தேனி என்பது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் மனிதர்களுக்கு அப்படின்னு இப்போ நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியுது. ஸோ அதே மாதிரி தான் தேனி மட்டும் இல்லை, எல்லா பூச்சி இனங்களுமே வந்து இந்த காட்டில் இருக்கக்கூடிய மலர்கள், அதில் இருக்கக்கூடிய விதைகள், இது எல்லாத்தையும் இந்த பாலினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பாலினேஷன் வந்து பண்ணக்கூடியது வந்து இந்த பூச்சி இனங்கள் தான். ஸோ இந்த பூச்சி இனங்கள் வந்து இங்கே இல்லை அப்படின்னா ஃபாரஸ்ட் இருக்காது. ஃபாரஸ்ட் இல்லை அப்படின்னா இயற்கை வளங்கள் இருக்காது. இயற்கை வளங்கள் இல்லை அப்படின்னா அதான் இப்போ தான் நம்ம ஊரில் தான் பல இயற்கை வளங்கள் இல்லாமல் அழிஞ்சிக்கிட்டு வருது. ஸோ நம்மளுக்கு அது சொல்லவா வேணும்? ஸோ அதனால் வந்து பூச்சிகள் வந்து ரொம்பவே முக்கியம். அதனால் வந்து இதை வந்து இந்த பூச்சிகளை வந்து இங்கே அவங்க பாதுகாக்கிறாங்க. அப்படியே பொறுமையாக நடந்து வந்து பல லேயர் அருவிகளை பார்த்துட்டு மெயின் அருவிக்கு பக்கமாக வந்துட்டேன். மெயின் அருவி எப்படி இருக்குன்னு பார்க்கணுமா? பாருங்கள். என்னடா அப்படின்னு நினைக்காதீங்க, இது இல்லை மெயின் அருவி. ஒரு சஸ்பென்ஸ் வச்சு கூப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு. சரியா? ஸோ மெயின் அருவியை வந்து நீங்கள் என்னுடைய அந்த கோப்ரோ கேமரா வழியாக பார்க்கும்போது அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக தெரியுமான்றது வந்து எனக்கு தெரியல. ஏன்னா நான் இங்கே பார்க்கும்போது கேமராவில் வந்து அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இல்லை.
ஸோ நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய இடம் தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த நீர் வீழும் போது ஏற்படுகிற சத்தம் இருக்கு இல்லைங்களா, அந்த நீரின் சத்தம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அமைதியை கொடுக்குது. ஸோ ஒருத்தருக்கு வந்து நீரின் சத்தம் அமைதியை கொடுக்கும், ஒருத்தருக்கு காற்றின் சத்தம் அமைதியை கொடுக்கும். அந்த மாதிரி எனக்கு எல்லாத்தையுமே அமைதியை தான் கொடுக்கும். ஸோ என்ன ஒன்று, ரொம்ப டூரிஸ்டியாக இருக்குது, நிறைய வந்து சைனீஸ் பீப்புள் வராங்க. ஸோ அது இல்லாமல் வந்து லோக்கல் பீப்புளும் வராங்க. இதில் வந்து சைனீஸ் பீப்புள் யார், லாவ் பீப்புள் யாருன்றது வந்து என்னால் வந்து வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியல, தெரியல. எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. பட் நமக்கு எதுக்கு அது இல்லையா, நம்ம வந்தோம் பார்த்தோம் போனோம் அப்படின்னு இருக்கணும். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா மதியானம் ஒரு மணி வாக்கில் வாங்க. வந்தீங்க அப்படின்னா சாயங்காலம் ஒரு 5 மணி வரைக்கும் இங்கே இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்தளவுக்கே நிறைய இடங்கள் இருக்குது. நான் இன்றைக்கி வந்து ஷூலாம் போட்டு வந்தேன், நிறைய கியர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்ததுனால வந்து குளிக்கல. நாளைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து வெறும் கோப்ரோ மட்டும் எடுத்துகிட்டு, என்னோடய ஃபோன் மட்டும் எடுத்துக்கிட்டு நாளைக்கு வந்து குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வரணும். நாளைக்கு வரதா இருந்தால் கண்டிப்பாக குளிச்சே ஆகணும். ஸோ தண்ணி எப்படி இருக்குன்றது வந்து நான் ஃபீல் பண்ணி ஆகணும். நாளைக்கு வந்தால் கண்டிப்பாக அதையும் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே. I wanted to share this